Hi viewers, welcome to Waterfall YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டிப்ஸ் பத்தி. எப்பவுமே இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் மட்டுமே வாட்டர்ஃபால்ல கொடுத்துட்டு இருந்தோம். இதுவும் இன்ஃபர்மேஷன் தான். எது மாதிரி இன்ஃபர்மேஷன்னா விமென்க்கு ஸ்பெசிஃபிக்கா ஏன்னா நம்ம தான் மோஸ்ட் ஆஃப் த டைம் கிச்சன்ல இருந்து வர்க் பண்றோம். மென்னு ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஹெல்ப் பண்றீங்கன்னு தெரியும். பட் திஸ் இஸ் வீடியோ ஃபார் கம்ப்ளீட்லி பீப்புள். எப்பவுமே கிச்சன்ல இருந்து ஹெல்ப் பண்றவங்களுக்கும் குக் பண்றவங்களுக்கான வீடியோஸ் தான் இது. இது வந்து டிப்ஸ் பேசிக்கலா அந்த டைம் கொடுக்க போறோம். டிப்ஸ் எது பார்த்தீங்கன்னா குக்கிங் பற்றின அடிப்படை சில விஷயங்கள் பேசிக் இன்ஃபர்மேஷனும் எப்படி கிச்சனில் சில விஷயங்கள் யூட்டென்சில்ஸ் நம்ம ஜார்ஸு கண்டெய்னர்ஸு திங்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் பருப்பு வகையில் அரிசி வகையில் எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறத பற்றி சில டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா டெப்த்தில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி குக்கர் பற்றின டிப். எல்லா வீட்லேயுமே ஆல்மோஸ்ட் குக்கர் யூஸ் பண்ணுறோம். ஸோ குக்கர் பற்றி என்ன டிப் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வீடுகளில் குக்கர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது கூட எப்போவுமே குக்கர் மூடியில் ஒரு ரப்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது இது கேஸ்கெட் ஆக்சுவலாக. ஸோ இந்த ரப்பரில் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நிறைய பேர் இந்த லிட்டோட சேர்த்தே வச்சுட்டு ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம். அப்படி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கேஸ்கெட்டில் விரிசல் விழும், அதாவது கிராக்ஸ் விழுந்துடும். இதோட லைஃபும் சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். அப்படி பண்ணாமல் இதோட ஷெல் லைஃபை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிப் என்னென்னா இதை ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வைக்கணும். அதான் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசருக்குள்ளே இதை போட்டு வச்சுட்டு கரெக்டாக குக் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கோ இல்லை 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த லிட்டில் போட்டுட்டு நீங்கள் குக்கர் மேலே யூஸ் பண்ணலாம். அல்லது இதை வாஷ் பண்ணும் போதே கழுவும் போதே ஒரு ஸ்டாண்ட்லேயோ அல்லது ஒரு ஆணிலையோ அல்லது ஒரு டேப் மேலேயோ நீங்கள் இந்த கேஸ்கெட்டை ஹேங் பண்ணி போட்டுட்டு அதே மாதிரி குக் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அல்லது 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடிட்டு தண்ணி ஊற்றிட்டு எப்போவுமே தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா இடுக்கில் இருக்கிற ஏதாவது டர்ட் இருந்தாலும் அரிசியோ பருப்போ ஸ்டிக் பண்ணியிருந்தால் ஈஸியாக கழுவி வந்துடும். அதுக்கப்புறம் லிட்டில் போட்டுட்டு நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணலாம். அதன் மூலியமாக கேஸ்கெட்டோட ஷெல் லைஃப்பை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூடியில் வர ஒரு சின்ன சேஃப்டி வேல் பற்றினோம் இந்த ஹோல்ஸ் பற்றின ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன். அதாவது மூடியில் இருக்கிற இந்த பர்டிகுலர் ஏரியாவை வந்து நம்ம வால்வ்னு சொல்கிறோம். இது சேஃப்டி வால்வ். உள்ளே இருக்கிற இந்த ஹோல்ஸ்லேயுமே என்ன ஆகும்னா நம்ம க்ளோஸ் பண்ணி குக் பண்ணும்போது இந்த ஓட்டைகளில் ஏதாவது ஒரு அரிசி பருக்கையோ அல்லது பருப்போ ஏதாவது ஒரு டஸ்ட்டு போய் இதில் அடையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம வாஷ் பண்ணும்போது நார்மலாக இந்த ஏரியாவெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுவோம். ஆனால் இந்த பர்டிகுலர் ஹோலையும் இந்த வால்வையும் இந்த ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ணுறதே இல்லை. அதையுமே நல்லா வாஷ் பண்ணணும். ப்ளஸ் இந்த ஹோல்ஸில் ஏதாவது போய் தங்கியிருந்தால் மேக்ஸிமம் இது வழியாக நம்ம ஊதி கூட க்ளீன் பண்ணலாம். அல்லது குக்கர் வாங்கும் போதே ஒரு ஊசி மாதிரி ஒரு டைப் ஆஃப் ஹோல்டர் கொடுப்பாங்க, அதை இதுக்குள்ளே விட்டு கூட க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் டஸ்ட்டு அடைஞ்சதுன்னா என்ன ஆகும்னா குக்கர் வெடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி மிஸ்ஹேப்பனிங் ஆகிருக்கு. அதை அவாய்ட் பண்ணணுன்னா இந்த ஹோல்ஸையும் இந்த சேஃப்டி வால்வையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் நம்ம குக்கர்ஸ் வச்சுருக்கோம். வகை வகையாக 3 லிட்டர்ஸ் 5 லிட்டர்ஸ் 10 லிட்டர்ஸ் குக்கர்லாம் வச்சுருப்போம். ஸோ இந்த குக்கர்ஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அந்த பர்டிகுலர் லிட் எது அதோட குக்கர் மூடி எதுன்னு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னா நான் ஃபாலோ பண்ணுற டிப் எது என்னோட சொந்த ஃபாலோவை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலர் பார்த்திங்கன்னா இது ஒரு 5 லிட்டர் குக்கர் நான் வச்சுருக்கேன். ஸோ அதோட ஹேண்டிலில் ஒரு பர்டிகுலர் கலர் நெயில் பாலிஷ் மார்க் கொடுத்துட்டேன். அதே மாதிரி அதோட மூடியிலையுமே அதே கலர் நெயில் பாலிஷில் ஒரு மார்க் கொடுத்துட்டேன். ஸோ இது அதோட விசில், அதாவது மேலே உள்ள அந்த குண்டு, அதுலேயும் அதே நெயில் பாலிஷ் வந்து ஈஸியாக நமக்கு அழிஞ்சு போகாது, சீக்கிரமாக காஞ்சிடும், ஸ்டிக் ஆயிரும். நான் ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணி கூட எனக்கு எதுலேயுமே இந்த மார்க் போல். ஸோ இந்த குக்கரோட மூடி இதுதாங்கிறதும் இதோட குண்டு இதுதாங்கிறதும் எனக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதன் மூலயமா நான் இது ப்ராப்பராக அந்தந்த குண்டை அந்தந்த குக்கருக்கு ப்ராப்பராக யூஸ் பண்ணிடுறேன். மற்ற குக்கர் மூடிகளுக்கு அதே மாதிரி கலர்ஸில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எதுனாலனா மாற்றி குக்கரோட லிட்டையோ அல்லது குண்டையோ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதனாலையும் ப்ரெஷர் தாங்காமல் பர்ஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு பேசிக் விஷயங்கள் குக்கரில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை இங்கே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபைன். குக்கரில் என்ன குக் பண்ணுறோம், பருப்பு ரைஸ் இதெல்லாம் குக் பண்ணுறோம். பருப்பு குக் பண்ணும் போது நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம், ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி அது துவரம் பருப்போ இல்லை மூங்காலும் நம்ம உள்ளே போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குக் பண்ணுறோம். ஆஃபீஸ் போகிறவங்க நம்ம என்ன பண்ணுறோம், சில நேரம் பருப்பை ஊற போடுறதுக்கு மறந்துடும். அப்போ என்ன பண்ணலாம், இது ஒரு சின்ன டிப். ஹாட் வாட்டரை எடுத்து வச்சுக்கோங்க, சுடுதண்ணி எடுத்து வச்சுட்டு பருப்பை உள்ளே போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பருப்பு ஊறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்ல பருப்பு மசிஞ்சு வரணும், குழஞ்சி வரணும்னா 2 ட்ராப் ஆயில் எப்போவுமே பருப்பில் விட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் குக் பண்ணி பாருங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வரும், நல்லா மசிஞ்சு குழைய நல்ல பருப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு டிப்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உருளைக்கிழங்கு அவிப்பேன் குக்கர்லேயே. ஸோ அந்த உருளைக்கிழங்கை முழுசாக உள்ளே போட்டு அவிக்காமல் உருளைக்கிழங்கையே 2 பீஸாவோ அல்லது 3ஆவோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அவிச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே ஒரு விசிலே நீங்கள் உங்களுக்கு தேவையான பொட்டேட்டோ ஈஸியாக கிடச்சிரும் அவிஞ்சது. பட்டாணி அவிய போடுறோம். அதுக்கும் என்ன பண்ணலான்னா பட்டாணியை அந்த கிண்ணத்துக்குள்ளே, அதாவது இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிற அந்த பாத்திரத்துக்குள்ளேயே ஒரு சின்ன கிண்ணத்தில் பட்டாணி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த உருளைக்கிழங்கு அவிக்கிற இடத்துக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா 2 in 1 உங்கள் உருளைக்கிழங்கும் வெந்துடும், பட்டாணியும் வெந்துடும். ஸோ இதெல்லாம் ஃபியூ திங்ஸ் அலாங் வித் குக்கரோட நான் சொல்கிற டிப்ஸுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் முட்டை பற்றின டிப்ஸ். முட்டை குக்கிங் பற்றின டிப்ஸ் இல்லை, இது முட்டை ஸ்டோரேஜ் எப்படி பண்ணுறதுங்கிற பற்றின ஒரு டிப்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா என் கையில் ஒரு பாக்ஸ் இருக்குது. இது என்னோட ஸ்டோரேஜ் பாக்ஸ் எக்குக்கு. கிட்டத்தட்ட இதில் 12 முட்டை சேவ் பண்ணலாம். நம்ம ஃப்ரிட்ஜிலையும் எக் கண்டெய்னர்ஸ் இருக்கும், அது போக பாக்ஸ்லேயும் நம்ம முட்டை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா 12 முட்டை வைக்கக்கூடிய, நீங்களும் 6 வைக்கிற பாக்ஸஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வாங்கின முட்டை, அதுக்கப்புறம் எந்த முட்டையை வாங்கினோம், எது வரிசையாக யூஸ் பண்ணுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது நான் பண்ணியிருக்கிறதுனா முட்டை மேலே ஒரு பென்சில் வச்சு ஒரு ஷேட் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா 1ன்னு கோடு தெரியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் 2ன்னு சொல்லிட்டு 2 மார்க்ஸ் தெரியுது, பென்சிலில் வச்சு போட்டிருக்கேன். ஃபைன். இது எதுக்காகனா எந்த முட்டையை முதல்ல வாங்கினா எதை ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறம் நான் வாங்கின அடுத்த ஷாப்பிங்கில் பண்ண முட்டையோடலாம் 2 மார்க் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது சிம்பிளாக நான் யூஸ் பண்ணக்கூடியது. இதனால் எந்த முட்டையை ஃபஸ்ட் இனிஷியலாக யூஸ் பண்ணிவிட்டு மற்ற முட்டை கெட்டு போகாமல் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு தான் இது ஒரு வழியாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த ஸ்டோரேஜ் டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். முட்டையை பற்றி பேசும்போது எனக்கு இன்னொரு டிப் ஞாபகம், அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் தோசை தவா யூஸ் பண்ணுவோம். சில பேர் சப்பாத்திக்கு தனியாக ஒரு தோசை கல் வச்சுருப்பாங்க, இன்னொரு தவாவை சப்பாத்திக்கு தோசைக்கு தனித்தனியாக வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் அப்படி இல்லை, நான் ஒரே தவா தான் யூஸ் பண்ணுறேன். யூஸ்வலாக சப்பாத்தி போட்டு எடுத்த உடனே தோசை அடுத்து இமீடியட்டாக யூஸ் பண்ணவே முடியாதுங்க, ஒட்டிக்கும். மொதல் தோசை 2வது தோசை பார்த்திங்கன்னா கல்லோட ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த முட்டையே நம்ம யூஸ் பண்ணி உடச்சிட்டு அந்த கல்லில் போட்டு ஸ்க்ராம்பிள்ட் எக், அதாவது முட்டையை பொறிச்சு எடுத்துட்டோம், ஃபுல் கல்லுலேயும் தேய்ச்சி எடுத்துட்டோம்னா நம்ம தோசை ஊற்றும் போது கல்லுலேருந்து ஒட்டாமல் ஈஸியாக தோசை அழகாக நீட்டாக வந்துடுங்க. இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் முட்டையை பேஸ் பற்றின டிப் 2 டிப் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக நம்ம என்ன டிப் பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் எல்லாருமே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஹேபிட் இருக்குது. ஸோ பேக்கெட்டில் எல்லா ஃபுட்ஸுமே வருது. சே ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்கெட்ஸ் இருக்குது, ப்ரெட்டு இருக்குது, முறுக்கு, அதிரசம் எல்லாமே பேக்கெட்டில் வருது. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு அந்த மிச்சம் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்றோம், இல்லைனா ஒரு ப்ரெட் எடுத்து கன்சியூம் பண்ணுறோம். அந்த பேக்கெட் என்ன பண்ணுறோம், இமீடியட்டாக அதை ஃபோல்ட் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருறோம். அதை குழந்தைங்க எடுத்து பிரித்து சாப்பிட்டு திருப்பி போடுறதுக்கும் கஷ்டப்படுறாங்க. அல்லது என்ன ஆகுது, நைட் டைம் கரப்பாம்பூச்சி வழியை வந்து அந்த ஃபுட்டை தான் கண்டிப்பாக சாப்பிடுது. பூச்சி எல்லாம் உள்ளே போகுது, எறும்பு போகுது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு அல்மேரால ஒரு ஓரமாக இதை கண்டெய்னரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க. இந்த பேக்கெட்ஸை இன்னும் பத்திரமா எப்படி நம்ம சேவ் பண்ணலான்னா, நான் யூஸ் பண்ணுற டிப் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. என்னோடய வீடியோகளில் இந்த மாதிரி இருக்கிற பேக்கெட்டில் ஏர் டைட் சீலர்னு இந்த மாதிரி கிடைக்குது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கிளிப்ஸ். இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் ஆன்லைன்லேயும் கிடைக்குது, கடையிலையும் கிடைக்குது. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்ஸை சீல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஓப்பன் பண்ணுறதுக்கும் ஈஸி. ஜஸ்ட் லைக் திஸ் ஒரு கிளிப் டைப் தான், நீங்கள் திருப்பி இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் ஈஸியாக எடுத்து இதே மாதிரி மூடி வச்சுருவாங்க. இது ஏர் டைட்டாக சீலும் ஆகிடுது. ஸோ இது ஆன்லைனில் கூட கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பீஸ் 18 பீஸ் 130 ரூபான்னு ஆஃபர்லாம் கிடைக்குது. ஸோ ஆன்லைன் அமேசான் ஃப்ளிப்கார்ட் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சீலர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கி நீங்கள் பத்திரமா அவங்களோட ஸ்நாக்ஸ் ஐட்டமோ இந்த மாதிரி கவர்ட் ஐட்டம்ஸை நீங்கள் பத்திரமா சீல் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் ட்ராவல் டைமில் என்னோட ஹேண்ட் பேக்கில் இந்த மாதிரி ஒரு 2 கிளிப்ஸை எப்போவுமே வச்சுருப்பேன். ஏன்னா குழந்தைங்க வந்து ஆசைப்பட்டு எதையாவது ட்ராவல் டைமில் வாங்குவாங்க. பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு 2 பீஸ் சாப்பிட்டு மிச்சம் வைப்பாங்க. நீங்கள் இமீடியட்டாக ஹேண்ட் பேக்லேருந்து எடுத்து இதை சீல் பண்ணி உங்கள் பேக்கில் பத்திரமா வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரிசி பற்றின சில டிப்ஸ். ஸோ அரிசின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் எல்லாருமே ரைஸ் குக் பண்ணி சாப்பிட்றோங்க. எல்லாருக்கும் பழைய சாதம் சாப்பிட்ற ஆசையும் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பழைய சாதமும் நம்ம சாப்பிட்றோம். இதை எப்படி செய்கிறதுங்கிறது, நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், மத்தியானம் ஆக்கின ரைஸை நைட்டு மீந்து போனோடனே அதில் தண்ணி ஊற்றிட்டு மறுநாள் எடுத்து சாப்பிட்றோம். அந்த தண்ணி ஆரோ தண்ணி அல்லது கேன் வாட்டர் யூஸ் பண்ணி அந்த பழைய சாதத்தை ப்ரிசர்வ் பண்ணி மறுநாள் அந்த ரைஸை யூஸ் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா, மத்தியானமும் நைட்டும் நம்ம சாதம் வடிக்கும் போது அந்த வடித்த தண்ணி இருக்குது இல்லையா, ஸ்டார்ச்சுன்னு சொல்லுவோம், அந்த வடித்த தண்ணியை இந்த ரைஸ் ப்ரிசர்வ் பண்ண வேண்டிய ரைஸில் ஊற்றி நைட்டு எடுத்து வச்சுட்டு மறுநாள் அந்த பழைய சாதத்தை நம்ம சாப்பிட்லாங்க. இது மேக்ஸிமம் சாதம் கெடாமல் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸு.
ஃபைன். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னு அரிசியை சார்ந்தே சொல்கிறேன் நான். நம்ம குக் பண்ணுற சாதத்தை வந்து பாயில் ரைஸ் பற்றி சொல்கிறேன். நம்ம குக் பண்ண போகும்போது என்ன பண்ணுவோம், இமீடியட்டாக குக் பண்ணாமல் பழைய ரைஸ் தான் மேக்ஸிமம் நம்ம பழைய ரைஸ் தான் வாங்குகிறோம். அதை ஒரு 15 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணோம்னா சாதமும் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், ரைஸும் நல்ல பொலன்னு நல்லா இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சு இந்த ரைஸை யூஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு ஈஸியாக குக் பண்ணவும் வரும், நமக்கு ஈஸியாக கேஸும் சேவ் ஆகும். இது ஒரு அடிஷ்னல் நமக்கு. ஸோ அரிசி பற்றின அடுத்த டிப்ஸ் என்னென்னா ஸ்டோரேஜ் பற்றி சொல்ல போகிறேன். இங்கே நிறைய பேர் அரிசி ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமாக வண்டு வருதுங்க கம்ப்ளைண்ட் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அதை எப்படி அவாய்ட் பண்ணலான்னா, சில வீட்டில் என்ன பண்ணுவோம், வத்தல் போட்டு வைக்கிற ஹேபிட் இருக்குது வண்டு வராமல் இருக்கிறதுக்கு. அதே மாரி நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வெளியே இருந்து வாங்கிட்டு வரும்போதே அவங்க சாக்கு பையில் கொடுக்குறாங்க, அல்லது 5 kg பேக்ஸ் ஓவன் பேக்கில் கொடுப்பாங்க, அல்லது பிளாஸ்டிக் பேக்ஸில் கொடுப்பாங்க. நீங்கள் அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோடனே ஸ்டீல் கண்டெய்னர் அல்லது ஏதாவது ஒரு ஏர்டைட் பாக்ஸில் இமீடியட்டாக போட்டு வச்சுருங்க. அந்த பேக்கில் தண்ணி படக்கூடாது, அந்த கண்டெய்னரில் தண்ணி படக்கூடாது, காற்று உள்ளே போகாத அளவுக்கு ஏர் டைட்டாக இருந்தால் அந்த ரைஸ் இன்னும் கூட கொஞ்ச நாள் 2 months 3 monthsக்கு வரும், வண்டு வராமலும் இருக்கலாம். இன்னொரு பார்த்தீங்கன்னா, அந்த அரிசி ஸ்டோர் பண்ண ஏரியா பக்கத்துலேயே மற்ற மளிகை ஜாமான் லைக் கோதுமையோ மைதாவோ அல்லது பருப்பு வகைகளோ பக்கத்தில் இருந்தால் அதுலேருந்து ஈஸியாக அந்த அரிசிக்கு வண்டு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பெட்டர் ரைஸை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னர், தண்ணி படாமல் காற்று போகாத இடத்துல நீங்கள் பத்திரமா சேவ் பண்ணிட்டீங்கன்னா ரைஸில் சீக்கிரம் வண்டு வராமல் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப், நம்ம வீட்டில் இருக்கிற பருப்பு உளுந்து இதெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு ஒரு சின்ன குவிக் டிப். இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு 100 கிராம் 1/4 கிலோ பருப்பு ஆல்ரெடி வீட்டில் வாங்கி கொஞ்சம் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் நம்ம மளிகை ஜாமான் வாங்குவோம், திருப்பி ஒரு 1/4 கிலோ பருப்பு உளுந்து ஏதாவது வாங்குவோம். அதை திருப்பி இந்த கண்டெய்னரில் ரீஃபில் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், ஸோ நான் இந்த மாதிரி நம்ம ஜார்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் நம்ம வீட்டில். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வாங்குகிற அந்த 100 கிராம் பொரிகடலையோ அல்லது பருப்பையோ வெளியே எடுத்து முதல்ல தட்டிட்டு, அதுக்கப்புறம் புதுசாக வாங்கின உங்கள் 1/4 கிலோவோ 1/2 கிலோ பருப்பையோ உள்ளே தட்டிட்டு, இங்கே நீங்கள் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த பழைய பருப்பை மேலே தட்டினீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்கிற ஃபர்ஸ்ட் வாங்கின பருப்பை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த வகையில் உங்களோட ரீஃபில்லிங் ஆஃப் உங்களோட பாக்ஸை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பழைய பருப்பை வந்து ஃபர்ஸ்டே கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிடுங்க, சீக்கிரமாக வண்டு பூச்சி எதுவும் விழாமல் இருக்கும். ஸோ இந்த வகையில் நான் ஸ்டோரேஜும் யூஸ் பண்ணுறேன். அடுத்த டிப் ஒரு சிம்பிள் குவிக் டிப் சொல்கிறேன், ஃப்ரிட்ஜில் உள்ள ஸ்டோரேஜ் பற்றி. நம்ம ஃப்ரிட்ஜில் சில பேருக்கு ஹேபிட்ஸ் இருக்குங்க, பருப்பு கொண்டக்கடலை மொச்சப்பயிறு காஞ்ச பட்டாணிலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஒன்று கண்டெய்னரில் போட்டுவோ இல்லை, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கடையில் இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஜிப்லாக் கவர்ஸில் நான் பயிர் வகையில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். பேக்கெட்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி கிளிப் ஸ்டோரேஜ் போட்டு கூட என் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேக்கெட்ஸாக வாங்கி அதையுமே என் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த காஞ்ச பட்டாணி கொண்டக்கடலை இந்த வகையில் நீங்கள் பூச்சி வராமல் அதிக ஷெல் லைஃபோட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரிட்ஜை பற்றி பேசும்போது இன்னொரு டிப் எனக்கு ஞாபகம் வருதுங்க. ஃப்ரிட்ஜில் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணோடனே உள்ள எல்லா ஸ்டோரேஜும் வரிசையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா ஃப்ரிட்ஜும் ஒரு கார்னர்லேயும் ஒரு அரை வெங்காயம் வெட்டினது பல்லாரி நறுக்கி கட் பண்ண ஒரு அரை பல்லாரி ஒரு கார்னரில் இருக்கும். அது எத்தனை நாள் ஆனாலும் அங்கே தான் இருக்க போகுது. எலுமிச்சம்பழம் கட் பண்ணுவோம், அதையும் ஹாஃபாக கட் பண்ணி உள்ளே தான் போட்டு வச்சுருப்போம். பாதி யூஸ் பண்ண ஐட்டங்கள் எல்லாமே ஒரு கார்னரில் இருந்துகிட்டே இருக்கும். அது அழுகி அந்த இடமே ஒரு பேட் ஸ்மெல் வரும். இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, மேக்ஸிமம் இந்த மாதிரி கட் பண்ணுற வெஜிடபிள்ஸை உள்ளே போடாதீங்க. ஒன்று அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், இல்லை தயவு செஞ்சு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா ட்ராஷ்லேயே போட்டுருங்க. இன்னொன்று என்ன பண்ணலான்னா, நிறைய பேர் எலுமிச்சம்பழம் வீட்டில் யூஸ் பண்ணி ஹாஃபாக கட் பண்ணி உள்ளே போடுறீங்களே, அது ரொம்ப நாள் ஆனோடனே காஞ்சி போயிடுது. இதை கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. என்ன பண்ணலான்னா, ஒரு ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணி க்ரியேட் பண்ணிட்டு இந்த லெமனை உள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் அது நல்லா அந்த தண்ணி சுடு தண்ணியில் ஊறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஸ்க்வீஸ் பண்ணிங்கன்னா அதில் லெமன் ஜூஸ் வரும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். குட். ஸோ நான் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பற்றி பேசும்போது அடுத்த ஒரு சிம்பிள் டிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து கடைகளில் கண்டிப்பாக கொசுருன்னு சொல்லி கொஞ்சம் கொத்தமல்லி வாங்குவோம், கருப்பில் வாங்குவோம், புதினா வாங்குவோம், கட்டாகவும் சில நேரம் மார்க்கெட் சந்தைக்கு போகும்போது மொத்தமாக வாங்கி வச்சுப்போம். இது எப்படி ரொம்ப நாள் ப்ரிசர்வ் பண்ணலாம், நம்ம வீடுகளில் அலுமினியம் ஃபாயில் ஷீட்ஸ்ன்னு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஷீட் வந்து நிறைய பேர் ட்ராவலிங் டைமில் சப்பாத்தி பேக் பண்ணுறதுக்கு, இல்லை நம்ம ஆஃபீஸ் போகிறது ஏதாவது ஜாமா பேக் பண்ணுறதுக்கு இந்த ஃபாயில் ஷீட் கொஞ்சம் பேர் வாங்குவீங்க. இதை வாங்கி வச்சுக்கிட்டால் நமக்கு டிஃப்ரெண்ட் பர்பஸ் யூசேஜ் இருக்குங்க. இதில் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான வழியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபாயில் ஷீட்குள்ளே கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்க்குறீங்க. இது எத்தனை நாள் இருக்குன்னு உங்களால் அசியூம் பண்ண முடியுதா? கிட்டத்தட்ட இதை வாங்கி ஒரு 10 நாளுக்கு மேலே ஆகுதுங்க. இதை நான் பாக்ஸில் எடுத்து போடாமல் இப்படி காம்பாக அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஸோ இந்த ஃபாயில் ஷீட்குள்ளே நான் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃபாயில் ஷீட்டில் ஏர் டைட்டாக இப்படி க்ளோஸ் பண்ணி தான் ஃப்ரிட்ஜ்குள்ளே எடுத்து வைக்கிறேன். அதே மாதிரி தான் புதினாவையே நான் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கிட்டத்தட்ட வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே இருக்கும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக லீவ்ஸ் இருக்காது நீங்கள் உதுத்து வச்சா கூட. ஸோ இந்த வகையிலே ஃபாயில் ஷீட்ஸில் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி உங்களோட புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை யூஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் பற்றி பேசும்போது ஃப்ரிட்ஜ் ரிலேட்டடாக இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் இருக்கும், அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃப்ரிட்ஜில் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், பூ வாங்கி வைப்போம் இல்லையா? நம்ம கதம்பம், சாமிக்கு போடுற கதம்பம் பூவு, முல்லை, மல்லி எல்லா பூவும் உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். இதை எப்படி சேவ் பண்ணி வைக்கிறோம்? நிறைய பேர் பூ அப்படி கவரோடு வாங்கி உள்ளே தூக்கி வச்சுருவோம். அது என்ன ஆகும், உள்ளே இருக்கிற மாவு, பால் எதை தொட்டாலும் பூ ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால், அந்த பூவை ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு அதுக்குள்ளே பூவை எடுத்து பூட்டி ஏர்டைட்டாக வச்சுட்டிங்கன்னா பூவோட ஸ்மெல் வெளியே வராமல் மற்ற ஐட்டங்கள் மேலே படாமல் இருக்கும். ஸோ பூ ஸ்மெல் எந்த நேரமும் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது வராதுங்க. இதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம், ஆலோவேரா ஜெல் இருக்குது, ப்ளஸ் நெயில் பாலிஷஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் உள்ள ட்ரேக்குள்ளே தூக்கி பத்திரமா வச்சுருப்போம், கொஞ்ச நாள் அதிகமாக உழைக்கணுங்கிறதுக்காக. இதை எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே இடத்துல தயவு செஞ்சு வைக்கலாம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவோம், ரெண்டு திங்ஸை அங்கங்கே ஒவ்வொரு ட்ரேயில் தனித்தனியாக தள்ளி வச்சுரும். அப்படி வைக்காமல் இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஜாமான் எல்லாம் மொத்தமாக ஒரே ட்ரேயில் ஒரு கார்னரில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓப்பன் பண்ணி எடுக்கிறவங்களுக்கும் அதை அசஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வகையிலே ஃப்ரிட்ஜை நீட்டாக ஆர்கனைஸ்டாகவும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் நம்ம பார்க்கலாங்க. இது சின்ன சின்ன டிப்ஸ் நான் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம வீட்டில் பச்சை மிளகா மொத்தமாக சந்தைக்கு போகும்போது வாங்கிட்டு வரோம். இது எப்படி அதிக நாள் கெடாமல் பார்த்துக்கிறதுனா, பச்சை மிளகாவில் மேலே இருக்கிற காம்பை கிள்ளிட்டு பச்சை மிளகா மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் அதிகமான ஷெல் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். கொத்தமல்லியும் மொத்தமாக வாங்கிட்டு வரும். கொத்தமல்லி எப்படி அதிக நாள் வைக்கலான்னா, கொத்தமல்லியோட அடிப்பாகத்தில் இருக்கிற அந்த ரூட், அந்த வேரை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லியை பொடி பொடியாக சாப் பண்ணி ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டோம் இல்லை அலுமினியம் ஃபாயில் ஷீட்டில் போட்டோ கூட நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் அதிக நாள் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இஞ்சி வாங்கி வைப்போம் மொத்தமாக. இஞ்சி எப்படி நம்ம ப்ரிசர்வ் பண்ணுறது, சீக்கிரமாகவே மேலே பூஞ்சா பிடிக்கும், நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி மேலே இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காய வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு 2 இன்ச்சாவோ அல்லது விரல் நீளத்துக்கு கட் பண்ணி சாப் பண்ணி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அதிக நாள் அதுவும் கெடாமல் வரும். குட். அடுத்து நம்ம வெஜிடபிள்ஸ் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது காலிஃப்ளவர் வாங்கிட்டு வருவோம். காலிஃப்ளவரில் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத புழு இருக்கும். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, காலிஃப்ளவரை சின்ன சின்ன ஃப்ளவர்ஸாக குட்டி குட்டி பூவாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு இந்த கட் பண்ண ஃப்ளவர்ஸை ஃபுல்லாக அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் தாங்க, உள்ளே இருக்கிற எல்லா புழுவும் வெளியே வந்து அது செத்து போயிடும். இப்போ அந்த உங்களுக்கு அந்த வெட்டி வச்ச காலிஃப்ளவரும் லைட்டாக குக் ஆகி தான் இருக்கும். ஸோ இது ஈஸியாக நீங்கள் ட்ரெயின் பண்ணிவிட்டு அதை கிரேவியாவோ இல்லை 65க்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வகையில் காலிஃப்ளவரில் இருக்கிற புழுவை நீங்கள் ஈஸியாக நீக்கிடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி மாவு. நிறைய பேர் சப்பாத்தி மாவு பிசையும் போது எனக்கு சப்பாத்தி சாஃப்டாக வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாவு சாஃப்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் பிசையும் போதே அதிகமாக தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை பிசைஞ்சிட்டே வரணும். கொஞ்சம் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன ஆயிலாக, கோகோனட் ஆயிலாக இருக்கலாம், கடலெண்ணெயாக இருக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு பிசைஞ்சிங்கன்னா மாவு பிசுன்னு கையில் ஒட்டாமல் நல்ல பதமாகவும் வரும். இந்த மாவை ஒரு 1/2 மணி நேரம் ஒரு பிளாஸ்டிக் கவர் ஷீட்குள்ளே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பால்ஸாக எடுத்துகிட்டு சப்பாத்தியாக போட்டிங்கன்னா நல்ல சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று, சப்பாத்தியை கொஞ்சம் கனமாக, ரொம்ப தின்னாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக போட்டிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். சப்பாத்தி பேசினதுக்கப்புறம் பூரியை பற்றி சொல்லணுமே. பூரி வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாவுலே, அதாவது பூரிக்கு பிசைஞ்ச மாவில் 1 ஸ்பூன் நீங்கள் சுகர், அதாவது ஜீனி ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பூரிங்கிறது கொஞ்சம் புஷ்ஷுன்னு உப்பு நாப்பில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் இட்லி குக்கர் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இட்லி எல்லாரும் அவைக்கும் போது வீட்டில் இட்லி தட்டில் இட்லி ஊற்றுறோம். டைரெக்டாக ஊற்றுறத விட பெஸ்ட் எப்போவுமே மேலே இட்லி துணி வச்சு இட்லி ஊற்றுறதாங்க நல்லது. கடைகள்லேயே உங்களுக்கு இட்லி துணி கிடைக்குது, அதை விரித்து அதில் ஊற்றிக்கோங்க. மேக்ஸிமம் இட்லி துணிங்கிறது ஒரு 10 தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதை முடிஞ்சால் அதை வேறு துணி கூட அதை ரீப்ளேஸ் பண்ணிடுங்க, அதே துணியிலே ஊற்றாமல். ஃபைன். இந்த இட்லி குக்கர் நம்ம அவிக்கும் போது அடியில் தண்ணி ஊற்றி தான் இட்லிக்கு அவிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியில் ஒரு கொட்டை புளி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இட்லியெல்லாம் அவிச்சு யூஸ் பண்ணிட்டிங்கன்னா வாஷ் பண்ணும்போது அடிப்பாகத்தில் ஈஸியாக வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இந்த நீங்கள் உள்ளே போட்ட புளி யூஸ் ஆகுங்க.
இது எல்லாமே பல டிப்ஸ் நம்ம இங்கே நான் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண டிப்ஸ் எனக்கும் யூஸ் ஆகும், இது பார்த்துட்ருக்கிற நிறைய பேருக்கும் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண டிப்ஸை கீழே கமெண்ட்டில் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இதை நானும் ஃபாலோ பண்ணுவேன், மற்றவங்களும் இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாட்டர் ஃபாலில் இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோஸையும் வாட்ச் பண்ணுங்கள். இனிமேல் பண்ண போகிற வீடியோஸும் வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ எங்களை சப்போர்ட் பண்ணி எப்போவும் க்ரோ பண்ண வைங்க. தேங்க்யூ.